ராமநாதபுரம் மாவட்டம் சாயக்கார தெரு பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தண்ணீர் நிரம்பி வழிந்து வீணாகியது. குடிநீர் வீணாகியதால் நகராட்சியின் அலட்சிய போக்கு குறித்து மக்கள் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்த செய்தியை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரகு. இப்ப நகராட்சியின் அலட்சிய போக்கால் ராமநாதபுரம் பகுதியில் குடிநீர் வீணாகி வருகிறது. அதை தடுக்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? வணக்கம் பூர்ணிமா. ராமநாதபுரம் நகருக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக திருச்சி அருகே உள்ள முக்கொம்பில் இருந்து குழாய் மூலம் பல 100 கிலோமீட்டர் தூரம் குழாய்கள் பதித்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் ராமநாதபுரம் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஏற்கனவே குடிநீருக்கு திண்டாடக்கூடிய இந்த பகுதியில் போதிய அளவு நிலத்தடி நீராதாரம் இல்லை என்பதற்காக பல மாவட்டங்களை கடந்து திருச்சியில் காவிரி ஆற்றில் கிணறு தோண்டி அதிலிருந்து குழாய் மூலம் கொண்டு வரப்பட்டு ராமநாதபுரம் பகுதியில் விநியோகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் திருச்சி முக்கொம்பில் இருந்து காவிரி ஆற்றில் இருந்து கொண்டு வரப்படும் குழாய் மூலம் கொண்டு வரப்படும் குடிநீர் ராமநாதபுரம் சாயக்கார தெரு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏற்றப்பட்டு அந்த பகுதியில் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நிறைந்து போன நிலையில் பல லட்சம் லிட்டர் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து வழிந்து வீணாகி வெள்ளம் போல வீதியில் சென்று வருகிறது. குற்றால அருவி போல பல லட்சம் லிட்டர் குடிநீர் வழிந்து வீணாகி தெருவில் செல்கிறது. பொதுமக்கள் குடிப்பதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் செலவிட்டு பல 100 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து கொண்டு வரப்படும் குடிநீர் யாருக்கும் பயனின்றி நகராட்சி அலுவலர்களின் அலட்சிய போக்கால் வீணடிக்கப்பட்டு வருவது பொதுமக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பூர்ணிமா, தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரகு.